எல்லா விவசாயிகளுக்கும் வணக்கம்ங்க. நான் தான் உங்கள் டிஎன்பி சசி பேசுகிறேன். இன்னைக்கு என்னடா இந்த வீடியோட செங்கல் ரேட்டு இறக்கி விடுறதோட செங்கல் என்ன ரேட்டு ஆளுங்க கூலி பற்றி பேசலாமுங்க. ஒன்றும் இல்லைங்க ஸ்பாட்லேயே சோலையிலேயே செங்கல் வந்து ₹8 அப்புறம் வந்து நம்மளுக்கு வாடகை இறக்கி விடுறதோட ₹9 நம்ம இறக்குறோமுங்க. ஆளுங்களுக்கு எவ்வளோ கேட்டிங்கன்னா ஆளுங்களுக்கு வந்து 40 காசுங்க. செங்கலும் நல்லா இருக்கும், செம்மண்ணும் நல்லா இருக்குங்கிறதுனால இங்கே என்ன ஊருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆளுங்களுக்கு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 40 பைசா. கொஞ்சம் செம்மண் 40 எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குங்க. செம்மண்ணில் 70 பைசா எல்லாம் கொஞ்சம் வாடகை வந்து ₹1 செங்கல் வந்து 8 ரூபாங்க. நன்றி, வணக்கம்.